अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामयं ददाति स्वपदान्तिकं। हे कृष्ण करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका गान्धा राधा गान्धा नमोस्तुते। तप्तकाञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यो देवच पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம விஸ்வரூப அத்தியாயம் அப்படின்னு சொல்லிட்டு 11வது அத்தியாயம் நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்க போகிறோம். இது வந்து பகவானுடைய இந்த விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்ச வடிவம், பகவானுடைய அந்த மிகப்பெரிய அளவுக்கு அடங்காத அந்த பிரபஞ்சத்தின் வடிவம், அந்த விஸ்வரூபத்தை வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மங்களூரு டைட்டிஸ் நம்ம வந்து அவங்கள பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த செஷனுக்குள்ள நம்ம செல்லலாம். இப்போ நேத்திக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட சுருக்கம் இது முதல்ல பார்த்துடலாம். நேத்திக்கு பார்த்தது வந்து விபூதி யோகம் அப்படின்னு பார்த்தோம். கிருஷ்ணர் வந்து அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்னு சொல்லிட்டு முதல் 7 ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அப்புறம் வந்து தூய பக்தி என்பது பகவத்கீதையின் அந்த சாராம்சம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்ததுல பார்த்தோம். அதற்கு பின் வந்து கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான் அர்ஜுனன், வந்து அவருடைய உச்ச நிலையை வந்து ஏற்றுக்கொள்கிறான், அது பார்த்தோம். அதற்கு பின் வந்து பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரித்தார். அது கடைசியாக அந்த என்னென்ன வடிவங்களில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கு அது முடிச்சோம். இன்னைக்கு வந்து பகவான் வந்து தன்னுடைய இப்போ இந்த பீடிகையெல்லாம் வந்து இந்த பீடிகையெல்லாம் வந்து விஸ்வரூபத்துக்கான பீடிகை வந்து முன்னாடியே 9வது அத்தியாயத்திலிருந்தே ஆரம்பிச்சிட்டார் அவர். இப்போ இந்த அத்தியாயத்துல தான் வந்து பகவான் தனது விஸ்வரூப தரிசனத்தை கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் வந்து பிரார்த்திக்கிறான். நீங்க வந்து உங்களுடைய வைபவங்களை வந்து நான் கேட்டு விட்டேன் இது வரைக்கும், ஆகையினால் உங்களுடைய அந்த விஸ்வரூபத்தையும் எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதற்கு பின் வந்து பகவான் தன்னுடைய உலகளாவிய அந்த வடிவத்தை வந்து விவரிக்கிறார், அதை காட்டுகிறார். விஸ்வரூப வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அதை அவன் வந்து எப்படி கிரகித்துக் கொள்கிறான். பகவான் வந்து அந்த விஸ்வரூபத்தை காமிச்சா கூட அர்ஜுனனால அதை வந்து பார்க்க முடியறதா, அவன் அதை பார்த்துட்டு என்னவா ரியாக்ட் பண்ணினான், அதை பார்க்கிறோம். அதற்கு பின் வந்து அர்ஜுனனின் விஸ்வரூப வடிவத்தின் அந்த வர்ணனை, இந்த அனுபவம், அதை வந்து சொல்றான், அதை வந்து வர்ணிக்க போகிறான். அதற்கு வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்ல போகிறார். அதற்கு பின் வந்து அர்ஜுனன் மறுபடியும் வந்து ஸ்தோத்திரங்கள், பகவானை குறித்து ஸ்தோத்திரங்கள் செய்ய போகிறான். கடைசியாக கிருஷ்ணரை பார்க்க வந்து தூய பக்தி தேவை, அந்த விஸ்வரூப வடிவத்தை வந்து பார்ப்பதற்கு வந்து ஒரு தூய்மையான பக்தி தேவை. இதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல் 3 ஸ்லோகங்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுல வந்து இது முக்கியமான ஸ்லோகங்கள் மட்டும்தான் நான் வாசிக்க போறேன். இல்லைன்னா வந்து மற்றதெல்லாம் வந்து ஜஸ்ட் நான் வந்து ஒன்லி எக்ஸ்பிளனேஷன், நீங்க வந்து ஸ்லோகம் நீங்களே வாசிச்சுக்கலாம். நீங்க இல்லைன்னா வந்து இந்த செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வாசிக்கிறாங்க, நீங்க அப்போ வந்து கூட கேட்டுக்கலாம். நீங்க முதல்ல வந்து அர்ஜுனன் கூறுகிறான், ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் வந்து தெளிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஏன்னா வந்து பகவான் வந்து ஆன்மீக ரகசியங்கள் தான் சொல்றாரு. ஏன்னா வந்து ராஜ வித்யா ராஜகுஹ்யம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகசியங்கள்லயே வந்து அதுதான் தலைவனான அந்த ரகசியத்தை, பகவானை பற்றிய அந்த ரகசியத்தை சொல்லுகிறார். அதற்கு பின் வந்து அந்த விபூதிகளை வந்து விவரிக்கிறார். இப்பொழுது ஆகையினால் எனக்கு வந்து ரொம்ப தெளிவடைந்து விட்டது. தாமரை கண்ணனே, அதாவது கமலக்கண்ணனே, தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன் அப்படின்னு சொல்றான். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை நான் காண விரும்புகிறேன். உமது இந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை நான் வந்து காண ஆவலுடன் உள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து முன்னாடி சொல்றாரு இல்லையா, அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படின்னு பார்த்தோம். நம்ம இந்த 10வது அத்தியாயத்துல அந்த முன்னாடி பார்த்தோம், 9வது அத்தியாயத்திலையும். அதுல வந்து பகவான் ஒரு ஜீவராசிக்குள்ளும், அதாவது ஒரு ஜட இயற்கைக்குள்ளும் அவரே உட்புகழ்ந்து இருக்கிறார். அதே சமயத்தில் வந்து அவர் வந்து அதிலிருந்து விலகி தனித்தன்மையோடு தானாகவே இருக்கிறார் அப்படிங்கிற அந்த இதை பார்த்தோம். உடனே வந்து அர்ஜுனன் கேட்கிறான், நீங்க வந்து அனைத்து வடிவங்கள், அனைத்து ஜட மற்றும் அனைத்து உயிரற்ற அனைத்து பொருள்களில் உள்ளும் நீங்கள் இருக்கிறீர்கள், அந்த ரூபத்தினை வந்து நான் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்து கேட்கிறான். இப்போ இது வந்து மன்யசே யதி தச்சக்கியம் அப்படிங்கிற ஸ்லோகத்துல வந்து
உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற ரூபத்தை வந்து எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து எனக்கு இதுதான் வந்து கரெக்டா கேட்கிற கரெக்டான ஒரு முறை. சரியான முறை வந்து நம்ம வந்து ஒரு குருவை அணுகினால் கூட நம்ம வந்து உடனே ஒரு மூஞ்சில அடிச்ச மாதிரி நம்ம கேட்கக்கூடாது எதையுமே. நீங்க வந்து குடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க குடுங்க. எனக்கு வந்து அதுக்கு அருகதை இருந்தா நீங்க காட்டுங்க. அப்படிதான் நம்ம வந்து ஒரு பணிவோட கேட்கணுமே ஒழிஞ்சு, நேரடியா போய் வந்து ஒரு யாரிடமுமே ஒரு ஆன்மீக குருவா இருக்கட்டும், யாரிடமே வந்து நம்ம வந்து இதை நீங்கள் காட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரமா கேட்கக்கூடாது எதையுமே. நம்ம வந்து அது சரியான முறை கிடையாது. அது வந்து ஒரு அசுரத்தன்மை தான் நம்ம காட்டுகிறது. நம்ம வந்து பணிவுடன் கேட்க வேண்டும். அதுதான் வந்து அர்ஜுனனும் பண்றான். நீங்க வந்து இத காட்டி அருளலாம். எனக்கு வந்து இதை காட்டலாம் அப்படின்னு நீங்க நினைத்தால் எனக்கு காட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே பகவான் சொல்றார், "பஷ்யமே பார்த்த ரூபாணி" அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை எனது வைபவத்தினை இப்பொழுது காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து எனக்கு மிகவும் பிரியமான அன்பன். நீ வந்து உனக்கு வந்து நீ வந்து அருகதை உள்ளவன். ஆகையினால் அர்ஜுனன் வந்து இந்த விஸ்வரூபத்தை பார்ப்பதற்கு அருகதை உடையவன். மற்றவர்களும் இந்த போர்க்களத்தில் இருந்தார்கள். நிறைய பேர் இருந்தார்கள். அவர்கள்லாம் பார்க்க முடியலையே இந்த ரூபத்தை. ஏன் அர்ஜுனனுக்கு மட்டும் காட்டினார் பகவான்? ஏன்னா வந்து அவனுக்கு வந்து அந்த அருகதை உள்ளது அப்படின்னு பகவான் நினைச்சிருக்கிறார். ஆகையினால் தான் வந்து இந்த விஸ்வரூபத்தை வந்து பகவான் காட்டுகிறார். இதே மாதிரி வந்து சஞ்சயனும் வந்து அவனுடைய ஞானக்கண், அதாவது வியாசர் கொடுத்த ஞானக்கண்ணினால் சஞ்சயனும் வந்து இந்த ரூபத்தை பார்க்கிறான். விதுரரும் வந்து மகாபக்தர். அவரும் வந்து அவராலும் இந்த காட்சியை பார்க்க முடியும். இந்த 3 பேர் தான் வந்து இந்த அதாவது ரொம்ப தூய பக்தர்கள் மட்டும்தான் வந்து இந்த விஸ்வரூப தரிசனத்தை பகவான் வந்து அருள்கிறார். இப்போ அடுத்த 2 ஸ்லோகம் 3 ஸ்லோகங்கள் 6, 8, 9 இதுல வந்து பஷ்யாதி அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்துல வந்து பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கு முன் யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை வந்து நீ இந்த வடிவத்தில் பார்ப்பாயாக. நம்ம இதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நம்ம ஒரு அத்தியாயத்துல வந்து அந்த பகவானுடைய அந்த விஸ்வரூபம் இந்த 8வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா? அந்த ஆதி ஆதி தெய்வா அப்படிங்கிற இதுல வந்து பகவானுடைய அந்த விஸ்வரூப தோற்றத்தில் அனைத்து தேவதாந்திரங்களும் அடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஆதி தெய்வதா அப்படிங்கிற அந்த ஆதி தெய்வா ஆதி தெய்வதா. சோ அதுதான் இங்க வந்து காட்டுறார் பகவான் சொல்றார். அந்த தன்னுடைய அந்த தோற்றத்தில், அந்த விஸ்வரூப தோற்றத்தில் அனைத்து ஆதித்யர்கள், வசுக்கள், 11 ருத்ரர்கள், நேத்திக்கு பார்த்தோம். 11 ருத்ரர்கள்ல வந்து நான் சங்கரனாக இருக்கிறேன் அப்படின்லாம் சொன்னார். வசுக்களில் நான் இந்த ரூபமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொன்னார் நேத்திக்கு. ஆதித்யர்களில் விஷ்ணு, இதை அனைத்தையுமே வந்து இந்த விஸ்வரூபத்தில் வந்து நீ பார்க்க போகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நீ வந்து ஆல் இன் ஒன் பிளேஸ். இப்ப இந்த உலக பிரபஞ்சத்துல என்னெல்லாம் இருக்கோ அதை அனைத்தையும் நீ வந்து பார்க்க போகிறாய் இப்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விஸ்வரூபத்தை காட்டப் போகிறார். ஆனால் உன்னுடைய தற்போதைய இந்த கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே உனக்கு திவ்யமான அந்த கண்களை நான் தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார் அப்படின்னு சொல்லிட்டு திரஷ்டுமனே நைவ ஸ்வசக்ஷுஷோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த திவ்யமான சக்ஷுஷ்னா கண்கள், அந்த திவ்யமான கண்களை வந்து நான் உனக்கு கொடுக்கிறேன். அந்த ஞான கண் கொண்டு தான் நீ பார்க்க முடியும். ஆகையினால் அந்த ஞான கண்களை வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சஞ்சயனும் சொல்றான். சஞ்சயனும் வந்து அவன் வந்து திருதராஷ்டிரன்ட்ட சொல்றான். ஏன்னா அவனாலையும் பார்க்க முடியும் இந்த விஸ்வரூபத்தை. ஏன்னா வந்து அவனுக்கு வந்து அந்த ஞான கண் வழங்கப்பட்டிருக்கிறது வியாசரால். இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனான விளங்கும் அந்த முழுமுதற் கடவுள் தனது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு, சோ இதுல என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ரொம்ப பிரியமான பக்தர்கள், ரொம்ப நல்ல, அதாவது ஒரு தூய பக்தி உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த விஸ்வரூபத்தை வந்து காணவே முடியும். மற்றவர்களுக்கெல்லாம் பகவான் வந்து இதை காட்டுறது இல்லை, எல்லாருக்கும் காட்டுறது இல்லை அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இதுல நம்ம பாக்குறோம், இதுல வந்து அநேக வக்திர நயனம் அப்படின்னு சொல்லிட்டு, அநேக வியாபகரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அதாவது அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும், நிறைய கண்கள் இருக்கிறது, அநேக வாய்களையும், அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். நிறைய அந்த விஸ்வரூபம்ங்கிறது ஒரு வர்ணிக்க இயலாத ஒரு வடிவம். அது வந்து என்ன சொல்றது, அது வந்து உண்மையிலேயே பகவானுக்கு அந்த வடிவம்ங்கிறது இது ஒரு டெம்பரரி ஃபார்ம் அப்படிங்கிறது தான் அப்படின்னு தான் சொல்லுவார்கள். அதாவது டெம்பரரி ஃபார்ம்னா வந்து அவர் வந்து எல்லாத்துக்குள்ளயும் இருக்கிறார். அது வந்து நம்மள எல்லாரையாலையும் பார்க்க முடியாது இல்லையா? எல்லாத்துக்குள்ளயும் இருக்காருங்கிறது தெரியும். ஆனா அதை எப்படி பாக்குறது?
அதுக்கு பாக்குறதுக்கு தான் பகவான் வந்து அந்த கண்களை, அதுக்குண்டான கண்களை கொடுத்து, பிரத்யேகமான அந்த கண்களை கொடுத்து அதுல வந்து பாக்குறான். நிறைய கண்கள் இருக்கிறது, நிறைய முகங்கள் இருக்கிறது, நிறைய திருமுகங்கள் இருக்கிறது, நிறைய கிரீடங்கள் இருக்கிறது, நிறைய திருவாய்கள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து தெய்வீகமான ஆபரணங்கள், நிறைய பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம், திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்களும் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாகவும் பிரகாசமாகவும் எல்லையற்றதாகவும் எங்கும் பரவி காணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஸ்வரூப தர்சனத்தோட அந்த ஒரு வர்ணனை இது வந்து. அதே மாதிரி வந்து திவி சூரிய சஹஸ்ரஸ்ய அப்படிங்கிற ஸ்லோகத்துல வந்து ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதிக்குமானால், ஒரு சமயம், ஏன்னா ஒரு சூரியன் உதித்தாலே வந்து நம் கண்கள் எல்லாம் கூசும், நம்மளால் பார்க்க முடியாது நேரடியாக. பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 12வது ஸ்லோகத்துல வர்ணிக்கிறார். அதற்கு பின் வந்து தத்ரை கஸ்தம் ஜெகத்ருஸ்னம் அப்படிங்கிறதுல வந்து அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரக்கணக்கான பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரணங்களை ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. அதான் நான் முன்னாடி சொன்னேன். என்னெல்லாம் வஸ்துக்கள் இருக்கிறதோ அனைத்துமே ஒரே இடத்தில், ஆல் இன் ஒன் பிளேஸ், ஆனால் வந்து பார்க்க முடிஞ்சது. அதற்கு பின் வந்து பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். அதாவது இதை பார்த்துட்டான். அதாவது பகவான் வந்து அந்த விஸ்வரூபத்தை வந்து காட்டிட்டார். இப்போ இதுல வந்து பாக்குறோம் அந்த யசோதாக்கு கூட வந்து ஒரு வாட்டி வந்து கிருஷ்ணர் வந்து அந்த மண்ணை வந்து மண்ணை உண்டு விட்டான், அதனால் வந்து வாயை திறந்து காட்டு அப்படின்னு சொன்னோன்னே அந்த அகில ரூபத்தை காட்டுகிறார். அது வந்து ஒரு பார்ஷியல், ஒரு போர்ஷன் மட்டும் காட்டுகிறார் யசோதைக்கு. ஆனா வந்து இப்பொழுது அர்ஜுனன் பாக்குறது வந்து இது வந்து முழுமையான வடிவம். என்னெல்லாம் இருக்கோ அனைத்துமே, பகவானிடம் என்னெல்லாம் இருக்கிறதோ அனைத்து ஐஸ்வர்யங்களும் ஒரே இடத்துல வந்து பார்க்கிறான். இதெல்லாம் பார்த்தோன்னா அவனுக்கு வந்து மயிர் கூச்சரிக்கிறார். ஏன்னா வந்து இது வந்து இதுக்கு முன்னாடி யாரும் பார்த்தது இல்லை. ஆகையினால அவனுக்கு வந்து இதை பார்த்த உடனே ஒரு வியப்பு. ஆகையினால் மயிர் கூச்செறிந்து உடனே வந்து அவன் பகவானை வந்து வணங்குகிறான். இது இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வடிவம், இதுல வந்து பல்வேறு ஆயுதங்கள்லாம் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த இப்பேற்பட்ட ஒரு திவ்யமான வடிவத்தை வந்து அவன் யாரும் பார்த்ததே இல்லை. ஆகையினால் வந்து அவன் வந்து பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறான். இப்போ அர்ஜுனன் சொல்றான், பஷ்யாமி தேவதாம் தவ தேவ தேகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல, எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்கள் அனைத்தையும் நான் வந்து காண்கிறேன். எப்படி இந்த இதுல பாக்குறோம் இல்லையா, இதுல வந்து நாபிக மனசுல வந்து பிரம்மா இருக்கிறார். அதே மாதிரி வந்து மகேஸ்வரன் அவர் இருக்கார். எல்லா தேவர்களும் அனைவருமே, சப்த ரிஷிகள், இன்னும் பல்வேறு நாகங்கள், இந்த வாசுகி அப்படின்லாம் பார்த்தோம் நேத்திக்கு, அனைத்துமே வந்து உம்முடைய இந்த திவ்யமான ரூபத்தில் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றான் அர்ஜுனன். அநேக பாஹு தரவக்திர நேத்திரம் பஷ்யாமி துவாம் சர்வதோ அனந்த ரூபம் அப்படின்னு சொல்லிட்டு, உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காண முடியவில்லை. அதுதான் இப்போ இதுல வந்து இது வந்து ஒரு விஸ்வரூபம்ங்கிறது வந்து ஒரு கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு வடிவம். ஆகையினால் வந்து இதுக்கு ஆதியும் கிடையாது, எங்க தொடங்குறதுன்னு அவனால கண்டுபிடிக்க முடியல. தெரியாது, யாருக்கும் தெரியாது. எங்க தொடங்குறதுன்னு தெரியாது, எங்க நடுங்கிறதுன்னு தெரியாது, எங்க வந்து முடிவடைறதுங்கிறது தெரியாது. அனைத்து தேவர்களும், பிரம்மா, ருத்ரர்கள், ஆதித்யர்கள் எல்லோருமே வந்து அந்த விஸ்வரூபத்தில் தென்படுகிறார்கள். நிறைய கைகள், வயிறுகள், வாய்கள், கண்கள் எல்லையற்று எங்குமே பரவி இருக்கிறது. எல்லா திசைகளிலும் பரவி இருப்பதை அவன் பார்க்கிறான். இப்போ இது வந்து முக்கியமான ஸ்லோகம். இது கிரீடினம் கதினம் சக்ரினம் ச தேஜோ ராஷிம் சர்வதோ தீப்தி மந்தம் பஷ்யாமி துவாம் துர்நிரீக்ஷ்யம் சமந்தா தீப்தான லார்க்க யுதி அப்ரமேயம் அப்படின்னு சொல்லிட்டு, அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு
இதை போன்று அளக்க முடியாத, அதாவது 1000 கோடி சூரியர்கள், அதுவாகவும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இல்ல கொழுந்து விட்டெரியும் நெருப்பு, இதை போல எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கே கடினமாக உள்ளது. எல்லா இடத்துலயும் வந்து ஒரே ஒளிமயமாக இருந்ததுன்னா கண் வந்து கூச ஆரம்பித்து விடும். ஆகையினால் அவன் என்ன சொல்கிறான், என்னால் பார்க்கவே முடியவில்லை, அனைத்து இடங்களிலும் எனக்கு வந்து ஜோதிமயமாக தெரிகிறது. ஒரே நெருப்பு எப்படி எரிந்து கொண்டே இருந்தால் ஒரு ஜோதிமயமாக இருக்கும், சூரியன் வந்து பிரகாசமாக இருந்தால் அந்த மாதிரி வந்து கடினமாக இருக்கிறது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குவதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அவனால பார்க்க முடியாது. கண்ணெல்லாம் வந்து அவனுக்கு கண்ணெல்லாம் ஒரே கூசுகிறது. இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய கிரீடங்கள், திவ்யமான கிரீடங்கள், ஆபரணங்கள், நிறைய சக்கரங்கள், அப்புறம் வந்து நிறைய கதைகள், இதெல்லாம் அவனால ஓரளவுக்கு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றான். त्वमक्षरं परम वेदितव्यं त्वमस्य विश्वस्य परम निदानं त्वमस्यय शाश्वतं धर्मकोप्ता சனாதனஸ்துவம் புருஷோ மதோ மே அப்படின்னு சொல்லிட்டு, அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவரே நீரே. என்ன அறியணும் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோமோ அதுல வந்து முதன்மையாக இருப்பவர் நீர் தான். எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் வந்து அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து வார்த்தைகளே வரவில்லை. அவனுக்கு வந்து பகவான் வந்து இந்த மாதிரி பார்த்தோன்னே ஒரு வார்த்தைகள் வரவில்லை. இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு அவன் ஸ்தோத்திரம் பண்றான். இந்த மாதிரி நீங்க தான் வந்து அனைத்துக்கும் மூலமானவர், நீங்கள் தான் வந்து என்னைக்குமே இருக்கக்கூடியவர், பழமையானவர் நீங்கள் தான் வந்து தர்மத்தை நிலைநாட்டுபவர். இப்ப அடுத்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம் என்னெல்லாம் வந்து யாரெல்லாம் இந்த கெட்ட தீயவர்கள்லாம் வந்து அவர் வாயினுள் செல்வார்கள். ஆகையினால் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு தான் அவர் வந்திருக்காரு. ஆக்சுவலா இந்த ரூபத்தை வந்து காட்டுவதுன்னா எதற்காக, ஒரு காரணம் இல்லாமல் காட்ட மாட்டார் இல்லையா? அது வந்து காரணம் நம்ம பார்க்க போறோம். ஆகையினால் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் நீங்கள் தான், இது வந்து இது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஸ்தோத்திரம் செய்கிறான். அதற்கு பின் வந்து 20-21 வந்து, தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் எல்லாம் எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். நீங்க வந்து ஒருத்தர் தான், ஆனாலும் வந்து நிறைய முகங்கள், நிறைய திருமுகங்கள், நிறைய வடிவங்கள், இவையினால் வந்து நீங்க எல்லா இடத்திலும் வானத்தின் பூமிக்கும் நடுப்ப எல்லா இடமே வந்து நீங்க வியாபித்து விட்டீர்கள். மகாத்மாவை இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. ஏன்னா வந்து உலகத்தில் இருப்பவர்களும் ஒரு பயம், இதை வந்து பார்த்த உடனே, ஏன்னா வந்து இப்படி ஒரு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார் பகவான் வந்து. ஒரு காரணம் இல்லாம பகவான் வந்து விஸ்வரூபம் எடுக்க மாட்டார். ஏதாவது ஒரு பெரிய நிகழ்வு, ஏதாவது ஒரு பேரழிவு, யாரையாவது ஒரு கெட்டவர்களை அழிப்பதற்காக, இல்லைன்னா வந்து ஒரு பெரிய ராட்சசர்களை கொள்வதற்காக, அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் தானே வந்து பகவான் வந்து ஒரு விஸ்வரூபத்தை எடுத்து நிற்பார் இல்லையா? அதனால வந்து எல்லா தேவர்களும் வந்து விட்டார்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டு அவங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு. இந்த ஏன் வந்து பகவான் இப்படி ஒரு உக்ர ரூபத்தை, ஒரு விஸ்வரூபத்தை எடுத்துக்கொண்டு நிற்கிறார், இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரியவே இல்லை யாருக்கும். அதனால வந்து தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். பகவானிடம் போய் வந்து புகுந்து கொண்டு சரணடைந்து விட்டனர் அனைவரும் இந்த பயத்தினால். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை வந்து பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். அந்த சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வேத மந்திரங்களை சொல்லி நீங்கள் வந்து சாந்தி அடைய வேண்டும் நீங்கள். என்னால் இப்படி ஒரு உக்ர ரூபம் எடுத்து நிற்கிறீர்கள், எதற்காக என்று தெரியவில்லை. இது வந்து என்ன ஒரு பேரழிவை குறிக்கப் போகிறதா, எதற்காக தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம ருத்ராதிகள் அனைவருமே கைகூப்பி கொண்டு வந்து பகவானிடம் வந்து சரணடைந்து, நீங்கள் தான் வந்து ஒரு உக்ரத்திலிருந்து சாந்தமடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கைகூப்பி வந்து வேண்டிக் கொள்கின்றனர் அனைவருமே. இப்போ 23-24 ஸ்லோகங்கள்ல வந்து, ரூபம் மகத்தே பகுவக்ர நேத்திரம் மகாபாஹோ பகுபாஹு ரூபாதம் அப்படின்னு சொல்லிட்டு, வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். நானும் வந்து குழம்பிதான் உள்ளேன். நானும் அதே போல எல்லாரும் குழம்பி இருக்கிற மாதிரி நானும் வந்து இந்த ஒரு உக்ரமான ரூபத்தை பார்த்து குழம்பி உள்ளேன் அப்படின்னு சொல்றார். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள்,
திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும்போது எனது மனம் வந்து பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. ஏற்கனவே வந்து குழம்பிதான் இருந்தான். அந்த அர்ஜுனன் வந்து போர் புரியறதா வேண்டாமா, அந்த 5 காரணங்கள்னால வந்து போர் புரியறதா வேண்டாமான்னு குழம்பி இருந்தான் ஏற்கனவே. இப்ப வந்து பகவான் வந்து ஒரு ஒரு அத்தியாயமா சொல்லிட்டு வர்றாரு. இந்த மாதிரி முதல்ல வந்து அந்த கர்மயோகத்தை சொன்னார். அப்புறம் கிருஷ்ண உணர்வில் கர்மயோகம் சொன்னார். அதற்கப்புறம் வந்து பக்தி யோகம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ திடீர்னு பார்த்தோம்னா வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு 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 இது வரைக்கும் பார்க்கவே பார்த்திராத ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ரூபம், ஒரு விஸ்வரூபத்தை காட்டிவிட்டு பார்த்த உடனே அவனுக்கு திருப்பி குழப்பம் வந்து விடுகிறது, ஒரு பயம் வந்து விடுகிறது. இதை பார்த்து இது ஒரு வேறு ஒரு பயம், இப்படி ஒரு பார்க்காத ஒரு அதிசயமான ஒரு ரூபத்தை பார்த்து விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து அவன் வந்து குழம்பி விட்டு என் சமநிலையை வந்து நான் இழந்தாற் போல தோன்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் திருப்பி சொல்றான். இப்போ இந்த 26, 27, 28 ஸ்லோகங்கள்ல வந்து அமி சத்வாம் திருதராஷ்டிரஸ்ய புத்ராஹா அப்படிங்கிற அந்த ஸ்லோகங்கள்ல வந்து பகவான் சொல்றார், தனது கூட்டத்தை சேர்ந்த, அதாவது அர்ஜுனன் தான் சொல்கிறார், தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரனின் எல்லா புதல்வர்களும் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். இதை வந்து நான் காண்கிறேன். இதுதான் இப்போ வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம என்னன்னா, பகவான் இந்த விஸ்வரூபத்தை எதுக்கு எடுத்திருக்கிறார்னா இந்த தீயவர்களை வந்து முடிப்பதற்காகத்தான் பகவான் எடுத்திருக்கிறார். அதை வந்து காட்டுகிறார் அவனுக்கு. இந்த அநேக வாய்கள், அநேக முகங்கள் இருக்கிறது இல்லையா, எல்லா நிறைய முகங்கள் வந்து நெருப்பை கக்கி கொண்டு இருக்கின்றன. அப்படி ஒரு சில வாய்க்குள்ள வந்து இந்த தீயவர்களான துரியோதனாதிகள், பீஷ்மர், துரோணர் முதலான அந்த கர்ணன் முதலிய அந்த தீயவர்கள் வந்து உம்முடைய வாய்க்குள் விரைந்து நுழைகின்றனர். இதை வந்து நான் பார்க்கிறேன். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் பார்க்கிறேன். நதிகளில் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல அவர்கள் அடித்து செல்லப்படுகிறார்கள். எப்படி வந்து ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டால் நதியில வந்து அந்த கடல் நோக்கி எல்லாம் அடித்து செல்லப்படும், அதே போல வந்து இவர்கள் அனைவரும் வந்து உம்முடைய அந்த எரிகின்ற வாய்க்குள் நான் வந்து அடித்து செல்லப்படுவதை நான் பார்க்கிறேன். அனைவரும் வந்து உன் வாயுள் நசுக்கப்படுகின்றனர், அதையும் நான் பார்க்கிறேன். இந்த வீரர்கள் அனைவரும் வந்து எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் வந்து அழிவதை நான் காண்கிறேன், இந்த தீயவர்கள் அழிவதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த பயத்தோட சொல்றான் பகவான்கிட்ட. ஒரே நிமிடம். சோ இந்த இதுல பார்த்தோம் இல்லையா, அவன் வந்து பகவானை நோக்கி ஸ்தோத்திரம் செய்கிறான். இந்த மாதிரி வந்து எனக்கு பயமாக இருக்கிறது, அனைவரும் உம்முடைய வாயில் வந்து சென்று அழிவதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 ஸ்லோகத்துல வந்து அவன் ஸ்தோத்திரம் செய்கிறான். இதற்கு பின் வந்து 32, 33 ஸ்லோகங்கள்ல வந்து பகவான் உடனே இந்த மாதிரி வந்து அர்ஜுனன் வந்து ஒரு பயத்தோட ஒரு கலக்கத்தோட சொன்னோன்னு பகவான் வந்து பதில் அளிக்க ஆரம்பிக்கிறார். காலோஸ்மி லோக க்ஷயகிருத பிரவிருத்தோ அப்படின்னு சொல்லிட்டு லோகான் சமாஹர்த்து மிக பிரவிற்த்தக அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகங்கள்ல வந்து புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் வந்து கூற ஆரம்பிக்கிறார். காலம் நான், காலம்ங்கிறது வந்து நான் தான், வேற யாரும் கிடையாது, நான் தான் காலம். உலகங்களை அழிப்பவற்றில் நான் மிகப்பெரியவன். உலகங்களை வந்து நான் தான் அழிக்கிறேன். அந்த அனைவரையும் வந்து அழிக்கக்கூடிய அந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலமாகவும் நான் தான் இருக்கிறேன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, அதாவது அந்த பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள அனைத்து வீரர்களும் வந்து அழிக்கப்படுவர். அதற்காக தான் இந்த விஸ்வரூபத்தை வந்து நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அந்த உண்மையை வந்து உரைக்கிறார். எனவே எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வந்து வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் வந்து ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே இந்த சவ்ய சாட்சியே போரில் வந்து ஒரு கருவியாக மட்டும் இருந்து செயல்படுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மையை வந்து இப்போ எடுத்துரைக்கிறார் பகவான். அதாவது இந்த ஏற்கனவே இந்த விஸ்வரூபத்தில், அதாவது பகவான் வந்து ஏற்கனவே முடித்து விட்டார், அவன் வந்து பார்த்து விட்டான். இந்த விஸ்வரூப தரிசனத்தில வந்து எல்லோரும் அந்த அனைத்து அந்த பஞ்ச பாண்டவர்களை தவிர வந்து அனைத்து வீரர்களுமே இரு தரப்பிலும் வந்து அழிக்கப்பட்டு விட்டனர். பகவான் வந்து அனைவரும் வந்து அவரே அழித்து விட்டார். இனிமே வந்து அவன் வந்து ஒரு கருவியா தான் இருந்து செய்ய போறான். இது வந்து ஏற்கனவே முடிந்த காரியம் இது வந்து. ஆனா வந்து அர்ஜுனன் வந்து ஒரு கருவியாக, ஒரு நிமித்த மாத்திரமே அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த இதுல சொல்றாரு நிமித்த மாத்திரம் பவ சவ்ய சாட்சியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
ஒரு ஒரு ஒரு கருவியாக மட்டும் நீ இருந்து இந்த போரை புரிவாயாக, மற்றபடி வந்து நான் அனைவரையும் நானே அழித்து விட்டேன் அப்படிங்கிறத, ஆகையினால் தைரியமாக போரிடுவாய், உனக்கு வந்து ஒரு குழப்பம் கலக்கம் எதுவுமே வேண்டாம். நீ முன்னாடி சொன்ன இல்லையா, அந்த 5 காரணங்கள் சொன்னேன். எனக்கு வந்து இரக்கம், அப்புறம் வந்து அந்த இன்பமின்மை, அப்புறம் வந்து குடும்ப பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்கள்லாம் சொன்னேன். அதெல்லாம் வந்து அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நான் வந்து அவங்களை ஏற்கனவே முடித்து விட்டேன். நீ வந்து இனிமே எதுவும் செய்யறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீ வந்து வெறும் ஒரு கருவியா இருந்து இந்த போரை வந்து நடத்தி மட்டும் விட்டு உன் ராஜ்யத்தை நீ அனுபவிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அவனுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாரு இந்த ஸ்லோகத்துல. அந்த பயத்தை வந்து நிவர்த்தி பண்ணுகிறார். அதற்காக தான் வந்து பகவான் வந்து இந்த விஸ்வரூபத்தை காட்டி, இவ்வளவு பயந்த ஒரு அர்ஜுனனுக்கு வந்து நீ பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே வந்து என்னுடைய செயல் தான், நான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன், நான் காலமா இருந்து நான் செய்ய போறேன், அதை வந்து முன்னாடியே உனக்கு காமிச்சிட்டேன், நான் வந்து இந்த காலத்தின் உருவம் கொண்டு அனைவரையும் நான் தான் அழிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க போகிறவற்றை வந்து முன்கூட்டியே அவனுக்கு காண்பித்து, இதுதான் நடக்க போறது, நீ போர் புரிந்தாலும் சரி போர் புரியலனாலும் சரி இதுதான் நடக்க போறது, அனைவரும் வந்து அழிய போகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாம எழுந்து நீ போரிடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து ஆசுவாசப்படுத்துகிறார். அதற்கு பின் வந்து 34, 35 ஸ்லோகம்ல வந்து துரோணம் ச பீஷ்மம் ச ஜெயத்ரஜம் ச கர்ணம் ச கர்மம் ததான் யானபி யோத வீரான் அப்படிங்கிற ஸ்லோகத்துல துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர வீரர்கள் அனைவருமே வந்து ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர், நானே வந்து அனைவரையும் அழித்து விட்டேன், எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், என்ன பாவம் வரும் அப்படின்னு சொன்னேன், எந்த பாவமே உனக்கு வரப்போறதில்லை, ஏன்னா வந்து நான் ஏற்கனவே அழித்து விட்டேன், வெறுமனே நீ போரிடுவாயாக, நீ வந்து வெறும் ஜஸ்ட் நீ வந்து ஒரு போர் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல மட்டும் நீ வந்து செயல்படுவாயாக, அது மட்டும் போதும், உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய், அது வந்து திண்ணம், ஏன்னா வந்து நான் அவர்களை அழித்து விட்டேன் ஏற்கனவே, நீ வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே சஞ்சயன் வந்து சொல்றான், ஏத ஸ்ருத்வா வச்சனம் கேசவசிய கிருத்தாஞ்சலிர் வேபமான கிரீடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான், மிகுந்த பயத்துடனும் குரல் தழுதழுக்க வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் வந்து இதை வந்து இந்த வர்ணனை பார்த்து, இந்த விஸ்வரூப வர்ணனை வந்து அவனும் பார்க்கறான், பார்த்துட்டு இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர்கிட்ட சொல்றான். இப்ப 36, 37 ஸ்லோகங்கள்ல வந்து அர்ஜுனன் வந்து சொல்றான், ஸ்தானே ஹிருஷிகேஷ தவ பிரகீர்த்தையா ஜெகத் பிரஹுஷ்ய தியனுரஜ்ய தேச்ச அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல வந்து புலன்களின் அதிபதியே, அதாவது ரிஷிகேஷனே, புலன்களுக்கு அதிபதி பகவான், அவர் தான் ரிஷிகேஷன், அந்த ரிஷிகேஷா அப்படிங்கிற பேரை சொல்லி கூப்பிடுறான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது, அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர், சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் வந்து அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர், இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன, நல்லவர்கள்லாம் வந்து உன்னுடைய இந்த விஸ்வரூபத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றனர், ஏன்னா வந்து அவர்களுக்கு ஒரே ஆனந்தம், பகவான் வந்து அவருடைய அளவலாவிய ஒரு ரூபத்தை காட்டிவிட்டார், அனைத்து ஐஸ்வர்யங்களையும் காட்டிவிட்டார் அப்படின்னு ஒரு ஆனந்தம். ஆனா வந்து இந்த அரக்கர்கள் வந்து அவர்களுக்கு தெரியவில்லை, அந்த விஸ்வரூபம் தெரியல, ஆனாலும் வந்து ஏதோ நடக்கிறது, ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிறாங்க, அவர்கள் வந்து இங்கும் அங்கும் ஓட ஆரம்பித்து விடுகிறார்கள், ஏதோ ஒரு பெரிய விபரீதம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த உணர்ச்சி வேகத்தில் இங்கும் அங்கும் அலைகின்றனர். மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, அதுல இதுதான் சொல்றோம், ஏன்னா வந்து பிரம்மாவை விட பகவான் வந்து பிரம்மா மட்டும் இல்ல, அனைவரையும் விட அவர் தான் சிறந்தவர் இல்லையா, ஏன்னா வந்து பிரம்மாங்கிறது ஒரு பதவிதான், பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்கள் வந்து ஆதி படைப்பாளர், பிரம்மாவிற்கு முன்னாடி வந்து அவர் சமஷ்டி சிருஷ்டி அவரே பண்ணிடுவார், வியக்தி சிருஷ்டி மட்டும்தான் பிரம்மா பண்ணுவார், அதுக்கப்புறம் பண்ணக்கூடிய சில வேலைகள் மட்டும்தான் பிரம்மா செய்வார், முதல்ல பண்ணக்கூடிய அந்த பிரதானமான சிருஷ்டியை வந்து பகவான் அவரே செய்து விடுகிறார், ஆகையினால் நீரே வந்து ஆதி படைப்பாளர், எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது, எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தில் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு நீங்கள் அப்பாற்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு திருப்ப ஸ்தோத்திரம் பண்றான், ஏன்னா வந்து முன்னாடி ஸ்தோத்திரம் பண்ணது வந்து ஒரு பயத்தினால பண்ணினான், இப்போ வந்து மறுபடியும் ஸ்தோத்திரம் பண்றது வந்து இந்த கலக்கம் தீர்ந்து விட்டது, அவனுக்கு வந்து அந்த ஒரு பயம் வந்து தீர்ந்து விட்டது, ஏன்னா பகவான் சொல்லிட்டார், நான் வந்து அனைவரையும் நானே அழித்து விட்டேன் ஏற்கனவே, நீ வந்து எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நானே பார்த்துக்கிறேன், நான் வந்து
ஏற்கனவே அழித்து விட்டேன், நீ வந்து ஒரு கருவியா மட்டும் இருந்து பண்ணா போதும்னு சொன்னா ஒரு பெரிய ஒரு அவனுக்கு வந்து ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி வந்து விட்டது. ஆகையினால் திரும்ப ஸ்தோத்திரம் பண்றான். இது வந்து ஒரு மகிழ்ச்சியோட ஸ்தோத்திரம் பண்ணிக்கிறான். 38, 41, 42 ஸ்லோகங்கள். ஐ திங்க் இன்னும் 2, 3 ஸ்லைடு தான் இருக்கு இன்னும். ஸ்வமாதி தேவ புருஷ புராணஹ ஸ்வமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகங்கள்ல வந்து அப்புறம் வந்து இன்னும் 3 ஸ்லோகங்கள். இந்த 3 ஸ்லோகங்களையும் அவன் சொல்றான்னா, நீரே ஆதி தேவர், நீரே ஆதி புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம் நீரே, அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே, பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஸ்தோத்திரம் பண்றான். நீங்க வந்து எல்லாருக்கும் நீங்க தான் கடைசி அடைக்கலாம். ஏன்னா வந்து எல்லாரும் பகவான்கிட்ட தான் போய் சேர போறோம். நீங்கள் தான் வந்து அனைவருக்கும் இறுதி அடைக்கலாம். கடைசியா எல்லாரும் எல்லாம் எங்க போக போகிறோம்னா, திரும்ப திரும்ப இந்த ஜட இயற்கையிலேயே பிறந்து இறந்தால் கூட கடைசியில் நம்ம அனைவருமே வந்து பகவானுக்கு கிட்டதான் போக போகிறோம் இல்லையா? ஏன்னா பகவான்கிட்ட தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கிறோம். ஆகையினால் நீங்க தான் இறுதி அடைக்கலாம், நீங்கள் தான். அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் வந்து நீங்கள் தான். இந்த பௌதிக குணங்களுக்கு நீங்கள் வந்து அப்பாற்பட்டவர், உன்னத அடைக்கலம் நீரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் நீங்கள் வந்து பரவியுள்ளீர்கள் அப்படின்னு சொல்றான். இல்ல அதற்கு பின் வந்து உம்மை எனது நண்பன் என்று நான் எண்ணிக்கொண்டு ஒரு சில சமயங்களில் வந்து, ஏன்னா வந்து அவன் வந்து இருவரும் வந்து ஒரே படுக்கையில் படுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்து நட்பு கொண்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. ஆகையினால் உம்மை நான் வந்து நண்பன், இப்பேற்பட்ட ஒரு வைபவங்களை கொண்ட, இப்பேற்பட்ட ஒரு வல்லமைகளை கொண்ட உம்மை வந்து நான் வந்து ஒரு நண்பன் அப்படின்னு வந்து ஒரு தவறா நான் இணைத்துக்கொண்டு, நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல், கிருஷ்ணா யாதவா நண்பனே அப்படியெல்லாம் நான் வந்து உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். நான் வந்து தெரியாம உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு சிறு பெயர் இட்டு நான் அழைத்து விட்டேன் உங்களை. பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் வந்து செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு கேட்கிறான். ஏன்னா வந்து இவ்வளவு பெரியவர் வந்து தனக்கு வந்து தேரோட்டியா வந்து தேர் வேற ஓட்டுறாரு. இவ்வளவு பண்ணதோட இல்ல, தேரை வேற அவனுக்கு ஓட்டுறாரு வந்து அவனுக்கு கீழே உட்காந்து. ஏன்னா தேரோட்டி நிலைங்கிறது வந்து அந்த தேர் தட்டுல வந்து கீழான நிலை. அவன் வந்து தேர்ல அமர்ந்திருக்கிற வந்து மேலான நிலையில அமர்ந்திருப்பான். இப்ப ஏற்பட்ட வைபவங்களை கொண்ட பகவான் வந்து அவனுடைய தேர் தட்டில் கீழ் நிலையில் அமர்ந்து கொண்டு ஓட்டுகிறாருன்னா அது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பாவம் இல்லையா அவனுக்கு. அதனால வந்து இதை பார்த்துட்டு அவன் பயப்படுறான். இது வந்து நான் தெரியாம செஞ்சுட்டேன் தவறை, நான் அதான் தெரியாமல் நான் வந்து உங்களை வந்து இந்த நண்பனாக நினைத்து இந்த பிரேமையினாலோ ஒரு பித்தத்தினாலோ நான் செய்திருந்தால் அதை வந்து மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு க்ஷமாபராதனம் கேட்கிறான். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் வந்து தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் வந்து அவமரியாதை செய்துள்ளேன். அவமரியாதைன்னா வேணும்ட்டு செய்யல, ஏதோ ஒரு கிண்டலும் கேலியும் அந்த மாதிரி செய்வோம் இல்லையா ஒரு நண்பர்களுக்குள்ள, அந்த மாதிரி வந்து நான் ஒரு அவமரியாதை செய்திருக்கிறேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு கேட்கிறான் பகவான்கிட்ட. இப்பொழுது வந்து 45, 46 ஸ்லோகத்துல வந்து திருப்பி கண்டினியூ பண்றான். அதிர்ஷ்டபூர்வம் ஹிருதிதோஸ்மி திருஷ்டுவா பயேனச்ச பிரவ்யதிதம் மனோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல, இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனமும் குழம்பி இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி இருக்கு, எனக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை வந்து இது வரைக்கும் பார்க்காத விஷயத்த நான் பார்த்துட்டேன். இது வரைக்கும் யாருக்குமே காட்டாத அந்த ரூபத்தை நீங்க காட்டி விட்டீர்கள், ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதே சமயத்தில் வந்து எனக்கு குழப்பமாகவும் இருக்கிறது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் என் மீது கருணை காட்டி நீங்கள் வந்து மீண்டும் தங்களோட தெய்வீக ரூபத்தை வந்து காட்டி அருள் பெறுவீராக அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்ட ரூபம் பார்த்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா வந்து இதை பார்த்து கொண்டே இருந்தால் எனக்கு பயமாகத்தான் இருக்கிறது, குழப்பமாக இருக்கிறது. ஏன்னா வந்து நம்ம சாதாரண ஒரு மனித உருவத்தில் தான் இதற்கு முன் நான் பார்த்திருக்கிறேன். இது வந்து ஒரு மனித இயல்புக்கு அப்பாற்பட்ட ஒரு பல வடிவங்களை வந்து நான் பார்ப்பது, ஒரு வாயிலிருந்து நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது, அதற்குள்ள அனைவரும் போகிறார்கள், இதெல்லாம் பார்த்தா வந்து நம்ம வந்து எவ்வளவு நேரம் பார்த்து கொண்டே இருக்க முடியும். இது வந்து ஒரு பிரமையாகத்தான் இருக்கும், ஒரு பிரமிப்பாக இருக்கும். ஆகையினால் தயவு கூர்ந்து உங்களுடைய அந்த திவ்யமான ரூபத்துக்கு நீங்கள் வந்து திரும்பவும் வந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, கிரீட்டனம் கதினம் சக்கரஹஸ்த மிச்சாமி துவாம் திருஷ்டுமகம் ததைவ தேனைவ ரூபேன சதுர்புஜேன சஹசிரபாகோ பவ விஸ்வ மூர்த்தே அப்படின்னு சொல்லிட்டு,
விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கையில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் அந்த 4 திருக்கரம், அந்த 4 திருக்கரங்கள் கொண்ட அந்த திவ்யமான ரூபத்துக்கு நீங்கள் எழுந்தருள வேண்டும். இந்த பயங்கரமான ஒரு பிரமிப்பான ஒரு ரூபத்திலிருந்து அதை நீங்கள் சுருக்கி கொண்டு மறுபடியும் அந்த திவ்யமான அந்த 4 திருக்கரங்கள், சங்கு சக்கரம் கதை பத்மம் அப்படிங்கிற அந்த 4 திருக்கர ரூபத்துக்கு நீங்கள் திரும்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நான் காண விரும்புகிறேன், உண்மை இந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட அந்த 4 திருக்கரம் கொண்ட அந்த நாராயண ரூபத்தை காண விழைகிறான். அதற்கு பின் இப்போ பகவான் சொல்றார். பகவான் அவன் இந்த மாதிரி சொன்ன உடனே பகவான் உடனே சொல்றார், நவேத யஜ்ஞாத் தானைஹி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல குரு வம்சத்தின் வீரனே, அதாவது வீரர்களில் சிறந்தவனே அர்ஜுனா, இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாருமே கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படித்தாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவத்தாலோ எனது இந்த ரூபத்தை ஜட உலகில் காண்பது மிகவும், அதாவது முடியவே முடியாதது, அரிது இல்ல, இயலவே இயலாது. பகவான் சொல்லிட்டாரு, அதாவது இந்த ரூபத்தை யாராலையும் பார்க்கவே முடியாது. நீங்கள் என்னதான் தவம் செய்தாலும், இந்த என்னதான் ஒரு யாகங்கள் செய்தாலும் இந்த ரூபத்தை யாராலையும் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விஸ்வரூபத்தை பகவான் அது ஒரு உயர்ந்த அதனுடைய உயர்த்தி தன்மை, அதாவது அதனுடைய பெருமையை பகவான் கூறுகிறார். எனது இந்த கோரமான உருவை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். எனது பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அவன் 4 திருக்கரம் உடைய அந்த நாராயண ரூபத்தை பிரசாதிக்க கேட்கிறான். அவன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரிசனத்தை கோருகிறான். உடனே பகவான் அப்படியே ஆகட்டும், நீ உன்னோட குழப்பம் எல்லாம் நீங்கட்டும், நீ ஆஸ்வாசப்படுத்திக்கொள், உனக்கு அந்த 4 திருக்கரம் உடைய அந்த நாராயண ரூபத்தை உனக்கு நான் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 திருக்கர ரூபத்துக்கு பகவான் திரும்புகிறார். அதற்கு பின் சஞ்சயன் கூறுகிறான், இத்யர்ஜுனம் வாசுதேவஸ் ததோ கத்வா ஸ்வகம் ரூபம் அப்படின்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 திருக்கரங்களுடைய தனது சுய உருவத்தை இறுதியில் தன்னுடைய 2 திருக்கரங்களுடைய உருவத்தையும் காட்டி அச்சமுற்று இருந்த அந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த 4 இருக்கிற அந்த நாராயண ரூபத்திற்கு திரும்புகிறார். ஏன்னா அது முன்னாடியே அவனுக்கு தெரியும், பகவான் என்னதான் நண்பனாக இருந்தாலும் பகவான் நாராயணனின் ஸ்வரூபம் அப்படிங்கிறது அர்ஜுனனுக்கு ஓரளவுக்கு தெரியும், தெரியாம கிடையாது. அதனால்தான் அவன் கேட்கிறான், அந்த 4 திருக்கரம் இருக்கிற அந்த நாராயண ரூபத்துக்கு நீங்க திரும்புகள் அப்படின்னு முதல்ல கேட்கிறான். உடனே பகவானும் 4 திருக்கர ரூபத்துக்கு முதல்ல திரும்பிட்டு அதற்கு பின் தன்னுடைய இந்த மனித ரூபமான அந்த 2 திருக்கரம் இருக்கிற அந்த கிருஷ்ண ரூபத்துக்கும் அவர் திரும்புகிறார். இதை சஞ்சயன் அவன் இருக்கும் இடத்திலிருந்தே அந்த திருதராஷ்டிரனிடம் கூறுகிறான். இதற்கு பின் அர்ஜுனன் கூறுகிறான், திருஷ்ட்வேதம் மானுஷம் ரூபம் தவ சௌமிய ஜனார்தன தவ சௌமியம் ஜனார்தன இதானி மஸ்மி சம்ருத்தஹ சசேதாக பிரகிருதிம் கதஹ. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த இரு கரம் இருக்கிற அந்த ரூபத்துக்கு நீ திரும்பின உடனேயே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பழையபடி நான் உன்னுடைய அந்த கிருஷ்ண ரூபத்தை நான் பார்த்து விட்டேன், ஆகையினால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னோன்னு பகவான் சொல்றார், சுதுர் தர்ஷமிதம் ரூபம் திருஷ்டவானசி யன்மம் தேவா அபியஸ்ய ரூபஸ்ய நித்தியம் தர்ஷன காங்ஷினஹ. புருஷோத்தமர் கூறுகிறார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் இந்த உருவம், அதாவது 2 கை இருக்கிற ரூபம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எந்த ரூபத்துல இருந்தாலுமே அது திவ்யமான ரூபம் தான். அதோட பெருமை அந்த மற்றவர்களுக்கு தெரியவில்லை. ஏன்னா பகவான் அந்த 2 கை ரூபத்தோடு தான் இருக்கார் கிருஷ்ணராக. ஆனாலும் அந்த துரியோதனாதிகளுக்கு தெரியவில்லை பகவான் அப்படிங்கிறது, அவருடைய பெருமை தெரியவில்லை. இந்த ரூபத்தை பார்ப்பதற்கு கோடான கோடி தேவர்கள் எப்பொழுதுமே தவம் கடக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூபத்தினுடைய பெருமையும் பகவான் கூறுகிறார், இந்த 2 திருக்கரமுடைய அந்த கிருஷ்ண ரூபத்தை. இதற்கு பின் இது கடைசி 2 ஸ்லோகம். இது 2 தான் இந்த அத்தியாயத்துல முக்கியமான ஸ்லோகம். இது பக்தியா துவனன்யா சக்ஷக்யா
அகமேவ அகமேவம் விதோர்ஜுன ஞாத்தும் திரஷ்டும் தத்வேன பிரவேஷ்டும் பரந்தப அப்படின்னு சொல்லிட்டு, எனது அன்பு அர்ஜுனா, முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலால் உன்னால் நுழைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையான பக்தி இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு முன் நிற்கும் இந்த கிருஷ்ண ரூபத்தை பார்க்கவோ அதை புரிந்து கொள்ளவோ முடியும். இல்லைன்னா மற்றவர்கள் கண்ணுக்கு நான் ஒரு சாதாரண ஒரு மனிதனாகத்தான் தோன்றுவேன். உண்மையிலேயே நல்ல பக்தன், விதுரர் போல ஒரு நல்ல பக்தர், ஒரு சஞ்சயன் போல ஒரு நல்ல பக்தர், உன்னை போல ஒரு நல்ல பக்தர்களுக்கு மட்டும்தான் இந்த கலப்பற்ற, அதாவது ஒரு கலப்பற்றனா ஒரு தெளிந்த பகவானை மட்டுமே பிரார்த்திக்க வேண்டும். அவரே சர்வத்துக்கும் கதி அப்படிங்கிறது அனன்ய பக்தி. நம்ம பார்த்தோம் இல்லையா, வேற ஒரு பிரயோஜனம் எதிர்பார்க்காத ஒரு பக்தி. அது ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவ் இல்லாம ஒரு சுயநலம் இல்லாத கலக்காத ஒரு பக்தி. அந்த பக்தியோடு செயல்படும் ஒருவனால் மட்டுமே இந்த உருவத்தையும் பார்த்து புரிந்து கொள்ள முடியும். ஆகையினால் இந்த ரகசியங்களை இந்த ரகசியங்களின் உண்மையை புரிந்து கொண்டு நீ என்னை பார்க்கறதுங்கிறது உண்மையான பக்தர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல சொல்றாரு. இந்த இதுலயும் சொல்றாரு, இந்த அனன்யா சக்திய அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இந்த அனன்ய பக்தியை தான் சொல்றாரு இங்க. அதற்கு பின் கடைசி ஸ்லோகம், மத் கர்ம கிருன் மத்பரோ மத்பக்தஹ சங்கவர்ஜிதஹ நிர்வைர சர்வபூதேஷு யஸ்ஸ மாமேதி பாண்டவ அப்படின்னு சொல்லிட்டு, எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மன கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, எனக்காக மட்டுமே செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக இருக்கிறானோ, அவன் நிச்சயமாக என்னை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பக்தர்களுடைய மேன்மையை தான் கூறுகிறார். இப்ப இந்த படத்தை பார்க்கிறோம். நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, அந்த அஜாமிலனோட சரித்திரம் பார்த்தோம் நம்ம. அவன் இந்த களங்கமற்ற ஒரு பக்தியினால் மட்டும்தான் அப்படியேப்பட்டவன் தான் என்னை திரும்பி என்னுடைய உலகத்தை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர்களின் மேன்மையை பகவான் மறுபடியும் சொல்லி இந்த அத்தியாயத்தை தலை கட்டுகிறார். இப்ப இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்த்தது என்னெல்லாம், பகவான் தன்னுடைய விஸ்வரூபத்தை கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் கேட்கிறான், பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அதற்கு பின் பகவான் அந்த உலகளாவிய வடிவத்தை காட்டுகிறார். அதற்கு பின் அந்த பல விஷயங்களை அந்த அர்ஜுனன் அந்த வடிவத்தில் காண்கிறான், அதனுடைய அந்த அனுபவம். அதற்கு பின் பகவான் பதில் அளிக்கிறார், அந்த விஸ்வரூபத்தினால் நான் ஏற்கனவே அந்த கௌரவாதிகளையும் மற்ற அனைவரையும் நான் உங்களை தவிர எல்லோரையும் வீழ்த்தி விட்டேன், ஆகையினால் நீ ஒரு கருவியாக மட்டும் இருந்து நீ போர் புரிவாய் அப்படின்னு சொல்றார். அதற்கு பின் அர்ஜுனன் ஸ்தோத்திரம் பண்ணி அவருடைய 4 திருக்கரம் இருக்கிற வடிவத்தையும் அதற்கு பின் 2 கரம் உள்ள அந்த கிருஷ்ண ரூபத்தையும் காட்டும்படி பிரார்த்திக்கிறான். அதற்கு பின் கிருஷ்ணரை பார்க்க ஒரு தூய பக்தி தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தியின் மேன்மையை குறித்து பகவான் சொல்றார். இதோட இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. சுமித்ரா மாதாஜி, நீங்க கதை சொல்றீங்களா? ஆமாம் பிரபுஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்ணி பிரபுஜி சொல்லலாமா? ஸ்டோரி என்ன ஸ்டோரி சொல்ல போறீங்க மாதாஜி? இன்னைக்கு அஸ்வத்தாமா மகாபாரதத்தோட கதை தான் சொல்ல போறோம். ஓகே. என்னோட ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது. ஓகே. நம்ம இன்னைக்கு இந்த கதை தான் நம்ம பார்க்க போறோம். மகாபாரத கதையில அஸ்வத்தாமா மற்றும் கிருஷ்ணரின் டிஸ்க்னா அந்த சுதர்சனம் சக்கரம், அதுதான் அவங்க அப்படி போட்டிருக்காங்க. இதுதான் நம்ம இன்னைக்கு ஸ்டோரியா இன்னைக்கு கதையா பார்க்க போறோம். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் யாரு ஆசிரியர் அப்படின்னா துரோணாச்சாரியார் தான் ஆசிரியர். அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப அவங்க பிறந்து அழுகும் போதே ரொம்ப குதிரை மாதிரி ஒளி ஓசை எழுப்பி அழுகிறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவருக்கு அஸ்வத்தாமா அப்படின்னு சொல்லி
பேர் வச்சிருக்காங்க. அஸ்வம் அப்படின்னா அதோட இது வந்து குதிரை. அஸ்வம்னா குதிரை. அப்படி அந்த அழுததுனால அஸ்வத்தாமா அப்படின்னு பேர் சூட்டுறாங்க. துரோணாச்சாரியார் வந்து ஒரு மிக சிறந்த ஆசிரியர். அவருக்கு ஈடு இணையா யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஸ்வத்தாமாவோட அம்மா வந்து தாயார் வந்து அ கிருபாச்சாரியாரோட அ அ தங்கச்சி. அவங்கள தான் துரோணாச்சாரியார் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ணதுனால, கிருபாச்சாரியாரும் வந்து இந்த இந்த பசங்க சொல்லிக் குடுக்கிறம்போது, இந்த பாண்டவர்களுக்கும், கௌரவர்களுக்கும் இந்த மாரி அவங்க சொல்லிக் குடுக்கும்போது வில் வித்தையில எல்லாம் எல்லாருக்கும் அவங்களுக்கு வந்து உதவி பண்றாங்க. கிருபாச்சாரியாரும் உதவி பண்றாரு. அதே மாரி அஸ்வத்தாமாக்கு வில் வித்தையில அவங்களோட நுணுக்கங்கள் எல்லாம் அவ்வளவு நல்லா சொல்லி தராங்க. ரகசியங்கள், நுணுக்கங்கள் எவ்வளவு வில் வித்தையில கையாளணும், அது எல்லாமே நல்லாவே சொல்லி தராங்க. அதனால அஸ்வத்தாமாவும் நல்லா அத கத்துக்கிட்டு, அந்த வில் வித்தைய கத்துக்கிட்டு என்ன பண்றாரு, அவரும் இந்த வில் வித்தையில ரொம்ப நல்லா தேர்ச்சி பெற்றாரு. அப்ப வந்து என்ன ஆகுது, இந்த மாரி சொல்றாங்க. அவருக்கு அஸ்வத்தாமாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்களுக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து எப்பவும் பாண்டவர்கள் மேல தான் ரொம்ப பிரியம். அதுவும் பாண்டவர்கள்ல அர்ஜுனர் மேலட்ட ரொம்ப பிரியமா இருப்பாரு. அதனால அதனால அஸ்வத்தாமாக்கு என்ன ஆச்சு, நம்மளும் நம்ம ஏதாவது நம்மளும் கிருஷ்ணர்ட்ட வந்து ஏதாவது பரிசு பெறணும், இல்ல நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு அஸ்வத்தாமா நெனச்சு, அவரு இந்த மாரி சொல்றாரு. "நான் வந்து என்னோட பிரம்மச்சாரிய விரதத்த வந்து உங்களுக்கு குடுக்குறேன் கிருஷ்ணா. நீங்க வந்து உங்க சுதர்சன சக்கரத்த வந்து எனக்கு குடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. நான் என் கூட வந்து நம்ம 2 பேரும் இந்த மாரி பரிமாற்றம் பண்ணிக்குவோம். என்னோட உங்க சுதர்சன சக்கரத்த குடுத்துட்டீங்கன்னா, அத வச்சு நான் எல்லாம் எனக்கு வேணுங்கிறத நான் பண்ணிக்குவேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இந்த பிரம்மச்சாரிய விரதத்த நான் குடுக்கும்போது, இது வந்து நீங்க யார கொல்லணும்னு நெனச்சாலும் அது வந்து உங்களுக்கு அது அவங்கள வச்சு அ நீங்க வந்து கொன்னுடலாம். ஏன்னா அந்த பிரம்மச்சாரிய விரதம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதையே நான் உங்களுக்கு குடுத்துர்றேன். என் கூட வியாபாரம் பண்ணுங்க. என் கூட பிசினஸ் டீலிங் வச்சுக்கோங்க அப்படின்லாம் அவரு கேக்குறாரு அஸ்வத்தாமா. அப்புறம் இத வந்து கிருஷ்ணர் பார்த்துட்டு வந்து சொல்றாரு, சரிப்பா நீ இந்த மாரிலாம் சொல்ற. சரி நம்ம 2 பேரும் ஓகே அப்படியே ஆகட்டும். நீ என்ன பண்ணு என்னோட சக்கரத்த எடுத்துக்க அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமா வந்து சுதர்சன சக்கரத்த போய் எடுக்கிறதுக்காக போறாரு. அவரு போம்போது என்ன ஆகுது, எவ்வளவோ எடுத்து முயற்சி பண்ணி பாக்குறாரு. ஆனா எடுக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆனா அவர் முயற்சிய கைவிடாம எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா இருந்தாலும் எடுக்கவே முடியல. அதுக்கு கிருஷ்ணர் பார்த்துட்டு சொல்றாரு, ஏன்பா என்னோட சுதர்சன சக்கரத்தையே உன்னால தூக்கவே முடியல. நீ எப்படி வந்து இத எடுத்து கையாளுவ? எப்படி நீ வந்து பின்னாடி அ எல்லாம் அத வச்சு எப்படி பயன்படுத்துவ? தூக்க முடிஞ்சா தானே உன்னால பயன்படுத்த முடியும். தூக்கவே முடியலன்னா எப்படி உன்னால பயன்படுத்த முடியும்? அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இருந்துட்டு அவங்க சொல்றாங்க, அ அ கிருஷ்ணரே சொல்றாரு, "நீ வந்து உன்னோட வில் வித்தைய வச்சே நீ பயன்படுத்தி சிறந்தவனா, அத வச்சே நீ வா. என்னோட சுதர்சன சக்கரம் உனக்கு தெ அ தேவைப்படாது. ஏன்னா அத உன்னால வச்சு தூக்கவே முடியல." அப்படின்னு சொல்றாரு. அஸ்வத்தாமாக்கு இத கேட்டோனே ரொம்ப வெட்கமாயிருது. இது வெட்கமாயிட்டு தலை குனிஞ்சுட்டு, "ஓ! சரி பரவால்ல." அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வந்துர்றாங்க. அதனால நம்ம வந்து இது மாரல் ஆஃப் த ஸ்டோரி வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து பகவான்ட்ட வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும், இருந்தாலும் நம்ம ஒரு பக்தி மூலியமா நம்ம வரணும். நம்ம என்ன கேட்டாலும் பகவான் குடுக்கறதுக்கு ரெடியா தான் இருக்காரு. ஆனா இருந்தாலும் நம்ம பக்தி மூலியமா அவர வந்து அடையணும். அவரு குடுத்துட்டு திருப்பி என்னைய வந்து நீ ரீச் பண்ணுவியாங்கிறது தான் பாக்குறாரு. ஆனா அஸ்வத்தாமாவோட கொஞ்சம் இந்த ரொம்ப செல்ஃபிஷான குணம் அங்க வந்து வெளிப்பட்டதுனால அவர் வந்து முடியாது அந்த மாரி என்னவோ சொல்லியிருக்காரு. ஓகே தேங்க் யூ. இதான் என்னுடைய ஸ்டோரி.